போட்டு கல்லுப்பேட்டு வந்தது எல்லாத்தையும் பாருங்கள். இதுதான் நம்ம போட்டு. இதில் போட்டு உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு கைஸ். இந்த மாதிரி போட்டை எப்படி திருப்புறாங்கன்னு பாருங்கள் கைஸ். இல்லை மீனோட வந்திருக்கு வாய்ஸ். பக்கத்தில் வந்து பார்த்தீங்களா, வாங்க நம்ம போட்டில் மீனை இருக்கிறத பார்ப்போம். டமால் டிமால்னு வருது. இது ஒரு இன்ஜின் ரூமு. இதான் எங்கள் தாத்தாலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதான் நம்மளுடைய போட்டோடைய இன்ஜின் ரூம். இதெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மீன் காரன்னு சொல்லுவாங்க. காரம் இதுதான் போடு பழகை. ஃப்ரெஷ்ஷாக ஃபுல்லாக கலசல்னு சொல்லுவாங்க. கலசல் ஃபுல்லாக கலசல். கண்ணு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. இது நம்மளுடைய இதான் வீலோஸ்ன்னு சொல்லுவாங்க. இதான் நம்ம போட்டோடைய வீலோஸ். நம்மளோட வீலோஸ் லாக் பண்ணியிருக்காங்க பாருங்க. டிமால்னா சார் கை சொல்லுவோம். கடல் போதெல்லாம் இங்கே நிற்க முடியாது கைஸ். டிமால்னா வரும். இந்த போட்டை பாருங்கள் அப்படியே தள்ளுறாங்க உள்ள. உங்களுக்கு தெரியுமா இந்த கண்ணா தெரில. இந்த இருக்கிற போட்டை அப்படியே தள்ளி தள்ளி உள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அவ்வளோ வருது பாருங்கள் இந்த போட்டு. டிமால் தான் சொல்லுது. இப்போ அங்கே ஒரு போட்டு உள்ளே வருது. எப்படி வராங்கன்னு பாருங்கள்.